ஹாய் காய்ஸ். என்னடா அவன் இந்த நேரத்தில் எங்கடா போயிட்டுருக்கேன் அப்படி தானே பார்க்குறீங்க. காலேஜ் வேறு லீவ் விட்டாங்க, ரொம்ப போர் அடிச்சிச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து எங்கேயாச்சும் ட்ரிப்பு போகணுன்னு பிளான் பண்ணோம். பசங்க சொன்னாங்க குற்றாலம் போவோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் குற்றாலம் போனது இல்லையா, அதனால் வரேன்னு சொல்லிட்டேன். இப்போ நான் வந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கேன். பசங்க எல்லோரும் வந்து ரயில்வே ஸ்டேஷன் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நானும் என் ஃப்ரெண்டு மட்டும் இப்போ பஸ்ஸில் போயிட்டுருக்கோம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சரியான மலைங்க. அப்படியே மலையோடு சேர்த்து யுவன் சாங்ஸ் கேட்டுகிட்டு அப்படியே ஜாலியாக வைப் பண்ணிவிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ வந்து நான் ஜூலை 26 அன்றைக்கி எடுக்கிறேன். பட் என்னைக்கு போஸ்ட் பண்ண போகிறேன்றது தெரில. ஸோ அடுத்து என்ன நடந்துச்சு, நாங்கள் குற்றாலம் போய் என்னென்ன பிளேஸ்லாம் விசிட் பண்ணி பார்த்தோம் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். ஒரு வழியாக ஜங்ஷன் போயிட்டோம். போயிட்டு டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுக்கலான்னு பார்த்தா அப்போ தான் ட்ரெயின் போயிடுச்சு அப்படின்ட்டாங்க. ஐயே என்னடா இது அப்படின்னு பார்த்தா அடுத்த ட்ரெயின் வந்து விடிய காலையில் தான் அப்படின்ட்டாங்க. அப்போ இன்னும் ஒரு 4 மணி நேரம் என்ன பண்ணுறேனே தெரில. அப்படியே எங்கள் பிளாட்ஃபாரத்தில் உட்காந்துட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு பார்த்தா எல்லா ட்ரெயினும் போது எங்கள் ட்ரெயின் மட்டும் வரவே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக எங்கள் ட்ரெயின் வந்துடுச்சு. ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் ஏறி எங்கள் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் அப்படியே நாங்கள் ட்ரெயின்லேயே தூங்கிட்டாங்க. தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா தென்காசி கிட்ட வந்துட்டோம் அப்படின்ட்டாங்க. நல்ல தென்னை மரத்தோப்போட அப்படி இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டு அந்த பசுமையான காற்றை சுவாச்சிக்கிட்டு பின்னாடி இந்த விண்டு மில்ஸ்லாம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக எங்கள் ட்ரிப் வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணோங்க. ஒரு வழியாக தென்காசி ஜங்ஷனில் இறங்கியாச்சுங்க. இறங்கிட்டு பார்த்தா எக்கச்சக்கமான கூட்டம். எல்லாருமே குற்றாலம் தான் போயிட்டுருக்காங்க. அப்போ கண்டிப்பாக அந்த வாட்டி ஃபால்ஸில் அதிகமாக கூட்டம் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஆட்டோவில் ஏறிட்டாங்க. நாங்கள் மொத்தம் 9 பேர் போனோம். ஒரு ஆளுக்கு 40 ரூபா சார்ஜ் பண்ணாங்க தென்காசி ஜங்ஷன்லேருந்து மெயின் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு. அப்போ மொத்தம் நாங்கள் 9 பேர் போயிருந்தோம். 320 ரூபா ஆட்டோவில் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு வழியாக மெயின் ஃபால்ஸை பார்த்துருவாங்க. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு இந்த ஃபால்ஸை பார்த்தோன்னா அந்த டயர்னஸ் எல்லாமே போயிருச்சுங்க. இதை சில ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு மெயின் ஃபால்ஸ் பக்கத்தில் போயிட்டாங்க. ஃபால்ஸ் பக்கத்தில் பார்த்தா செம்ம வியூங்க, செம்மையாக இருந்துச்சு. கூட்டம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஃபால்ஸ்லேயுமே தண்ணி ஓரளவு டீசெண்டாக வந்துச்சுங்க. அந்த கூட்டத்தை சமாளித்து நடுவில் போய் குளிச்சுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. மெயின் ஃபால்ஸில் குளித்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஓல்டு குற்றாலம் ஃபால்ஸில் குளிக்க நாங்களாம் பஸ்ஸில் போயிட்டுருக்கோங்க. இதான் வந்து ஓல்டு குற்றாலம் ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸோட வியூ பார்க்கவே வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மலைக்கு நடுவில் இருந்து இந்த ஃபால்ஸ் வரதை பார்க்கறதுக்கே நேரில் பார்க்க வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த ஃபால்ஸ் வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. பட் நாங்கள் வெயிட் பண்ணி குளித்ததுனால நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளித்தோம். ஓல்டு குற்றாலம் ஃபால்ஸில் குளித்து முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் டைகர் ஃபால்ஸில் குளிக்க நடந்து போயிட்டுருக்கோம். அது கொஞ்சம் சின்ன ஃபால்ஸாக இருந்ததுனால நாங்கள் லைட்டாக குளிச்சுட்டு நெக்ஸ்ட் எடுத்து கிளம்பிட்டோங்க. நெக்ஸ்ட்டு நாங்கள் 5 ஃபால்ஸ், அதாவது 5 அருவியை பார்க்க ஆட்டோவில் கிளம்பிட்டாங்க. பகுதிகளையும் அதை சார்ந்த சுற்றுப்புறங்களையும் இந்த என்டையர் குற்றாலம் ட்ரிப்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்னால் அது இந்த 5 ஃபால்ஸ் தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த 5 ஃபால்ஸுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த இடத்த விட்டு வரத்துக்கு மனசே இல்லைங்க. தண்ணியுமே குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதில் ஒரு பெரிய சோகம் என்னன்னா, நாங்கள் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வெளில வந்துருச்சுங்க. அந்த கிளிப்ஸையும் நான் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இந்த வெளில வந்தது நேரில் பார்த்ததில் அள்ளு விட்டுருச்சுங்க. நாங்கள் ஒரு வழியாக சேஃபாக தப்பிச்சிட்டாங்க. ஆனால் 2 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற நியூஸ் கேள்விப்பட்டோம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சுங்க. 2 நாள் வந்து இங்கே ஸ்டே பண்ணலான்னு தான் பிளான் போட்டிருந்தோம். பட் இந்த சம்பவத்தெலாம் பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்கு அங்கே ஸ்டே பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. அதனால் அப்படியே ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரி போகிறதுக்காண்டி இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டுருக்கோங்க. ஒரு வழியாக ட்ரெயின் வந்துருச்சுங்க. ட்ரெயின் ஏறி திருநெல்வேலி போயிட்டு அங்கே நைட் ஃபுல்லாக ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் ட்ரெயின் பிடிச்சி கன்னியாகுமரி போயிட்டோம். கன்னியாகுமரியில் இறங்கிட்டு சரி காலையில் சன்ரைஸ் பார்ப்போம் அப்படின்னு போனால் சன்னே சுத்தமாக தெரிலங்க. க்ளவுடு ஃபுல்லாமே சன்னை மறைச்சிருச்சுங்க. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு சன்ரைஸே பார்க்க முடியலங்க. ஏமாற்றமாக போச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் விவேகானந்தா ராக் மெமோரியலையும் திருவள்ளுவர் ஸ்டாச்சுவும் பார்க்க வந்தோம். கடலுக்குள்ளே கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த விவேகானந்தா ராக் மெமோரியல்ன்றது வந்து 1970 கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட 52 வருஷம் ஆச்சுங்க. பார்க்க வியூ அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த விவேகானந்தா ராக் மெமோரியல்ன்றது வந்து சுவாமி விவேகானந்தாவை ஹானர் பண்ணுறதுக்காண்டி கட்டப்பட்டதுங்க.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது திருவள்ளுவர் ஸ்டாச்சு. இந்த திருவள்ளுவர் ஸ்டாச்சுன்றது திருவள்ளுவரை ஹானர் பண்ணுறதுக்காக கட்டப்பட்டது. இந்த ஸ்டாச்சுவோட மொத்த ஹைட் பார்த்தீங்கன்னா 133 அடி. அதாவது திருக்குறளில் மொத்தம் 133 அதிகாரங்கள் இருக்குல்ல, அதனால் இந்த ஸ்டாச்சுவுமே 133 அடியில் கட்டியிருக்காங்க. ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போது போல் பக்கத்தில் போகிறதுக்கு அலோவ் பண்ணல. இந்த இடத்த நீங்கள் பக்கத்தில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா போட்டிங் ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் போட்டில் போயிட்டு பக்கத்தில் போய் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நாங்கள் கடற்கரைக்கு போயிட்டு அந்த கடல் அலையோட ஜாலியாக குளிச்சு விளாண்டிட்டு இருந்தோம். சில இடத்துல சாப்பாடு நல்லா இல்லைங்க, அதனால் வீடியோவில் எங்கேயுமே சாப்பாடை பற்றி மென்ஷன் பண்ணலங்க. இந்த ட்ரிப் இதோட முடிஞ்சிச்சு. நிறைய பியூட்டிஃபுல்லான மெமரிஸோடு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க ட்ரெயினில்.